மழை காலத்திலயும், குளிர்காலத்திலயும் வரக்கூடியது கோல்டு, காஃப், ரெஸ்பிரேட்டரி இல்னஸ். இதுல நெறைய காய்ச்சல்கள் வரும். தண்ணி தேங்கி நிக்கும்போது, அதுல வந்து சில ஆர்கானிசம்ஸ் ப்ரீட் ஆகுறதுனால, அதனால வரக்கூடிய பிரச்சனைகள். குறிப்பா சொல்லணும்னாக்கா, இந்த டெங்கு. ஸோ மஸ்கிட்டோனால வரக்கூடிய இந்த டெங்குவா இருக்கட்டும், மலேரியாவா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே எப்படி நம்ம ஃபேஸ் பண்றது? இந்த கிளைமேட்ல வேற என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலரா வரலாம், டயரியா வரலாம். அதே நேரத்துல ஃப்ளூ லைக் இன்ஃப்ளூயன்ஸா. ஸோ அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு டைபாய்ட் ஃபீவர் வரலாம். ஏன்னா, இப்போ இந்த கழிவு தண்ணீர் வந்து நம்ம குடிக்கிற தண்ணியோட மிக்ஸ் ஆயிருந்துச்சுன்னா, வாட்டர் பார்ன் டிசீஸஸும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதுல குறிப்பா வந்து இந்த டைபாய்டு வந்து நம்ம ரொம்ப காமனாவே பார்ப்போம். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம்மளுடைய எதிர்ப்பு சக்திய அதிகமாக்கிக்கிறது ரொம்பவே முக்கியம்.